ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல வீட்ல இருக்க பொருட்களை வச்சு ஒரு கஷாயம் எப்படி செய்யலாம் நம்ம இப்ப பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், 5 துளசி இலை, ஒரு ஹாஃப் லெமனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பனங்கல்கண்டு. நம்ம இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு பாத்திரத்துல 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம வச்சிருக்கிற மிளகு, இஞ்சி எல்லாம் இடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மிளக போட்டு இப்போ நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இடிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுல்ல மாத்திருங்க. இந்த மாதிரி நம்ம இஞ்சியும் இடிச்சு எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பவுல்ல மாத்திருங்க. இப்ப பாருங்க, வாட்டர் நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கு. இப்ப இடிச்சு வச்சிருக்கிற மிளகு, இது கூடவே இஞ்சி, துளசி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே எலுமிச்சம், இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நான் இதுல ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். இப்போ நான் பனங்கல்கண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். அப்பதான் இதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நல்லா இருக்கும் இந்த கஷாயம் குடிக்கிறதுக்கு. இப்ப பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. நல்ல ஸ்மெல்லும் இருக்கு. இது நமக்கு குழந்தைங்களுக்கு கோல்டு, காஃப்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சு இந்த மாதிரி கஷாயம் பண்ணி கொடுத்தா நல்ல எஃபெக்டிவாவும் இருக்கும். இப்போ இது நம்ம கஷாயம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல்ல ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இப்ப பாருங்க, நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கஷாயம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கிளாஸ்க்கு மாத்திரலாம். இப்ப பாருங்க, நம்ம கஷாயம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது பெரியவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹாஃப் கிளாஸ் போதும். ஃபுட்டு சாப்பிடுறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர்க்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.